அடியால வெளியே அனுப்புறாங்க. அதனாலதான் நமக்கெல்லாம் துமால் வருது. இந்த ஸ்னேசிங்க ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம சமைக்கும் போது சூடான பாத்திரத்தை தொட்டுட்டோம்னா கையை தானா எப்படி எடுக்கிறோம், அதுதாங்க ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். இந்த கொரோனா டைம்லலாம் சொன்னாங்க, தும்மல் போடும்போது எல்போவில் தும்முங்க, கையை வச்சு தும்பாதீங்க. அதுக்கு ரீசன் என்ன தெரியுமாங்க? அதையும் பார்த்தலாங்க. ஒரு சாதாரண பாக்டீரியா பிளாஸ்டிக்ல 72 மணி நேரம் உயிரோட இருக்குமாங்க. கார்ட்போர்ட்ல 24 மணி நேரமாங்க. அப்ப நம்ம கையை வச்சு தும்பணும் இல்ல கர்ச்சீஃப் வச்சு தும்பணும்னா தேவையில்லாத பாக்டீரியா நம்ம கையிலேயே ஒட்டி இருக்குங்க. உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும், நம்ம தும்பும் போது ஏன் எச்சி வருது? அது எச்சி இல்ல, மியூக்கஸ். இந்த மியூக்கஸ்ல ஆன்டிபாடியும் என்சைம்ஸும் இருக்கு. இந்த மியூக்கஸ் தான் நம்மள பாக்டீரியா அஃபெக்ட் பண்ணாம காப்பாத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டாபிக் பத்தி பேசணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன்.